நமக பத்ரகாளியே நமக பக்தப்ரியாயே நமக மகாகோராயே நமக ஹரிபிரம்மாதிகாரிண்யே நமக சிவரூபாயே நமக விஷ்ணுரூபாயே நமக சுகவகாயே நமக புராண்யே நமக பூர்ணரூபாயே நமக பவித்ராயே நமக பத்மதாரிண்யே நமக ருத்ராண்யே நமக இந்திராண்யே நமக ஈசான்யே நமக பார்வதியே நமக சங்கரார்த்தசரீரண்யே நமக நாராயண்யே நமக மகாலட்சுமியே நமக அனந்தசக்தியே நமக அசிந்தசக்தியே நமக ஆதிவராகியே நமக வாட்தாளியே நமக வராகமுக்கியே நமக அந்தின்யே நமக ருந்தின்யே நமக ஜம்பின்யே நமக சம்பின்யே நமக மோகின்யே நமக துஷ்டசம்மனகாரிண்யே நமக வத்யகாரியே நமக ஜம்பீஜாயே நமக க்ளௌம் சக்தியே நமக மாதங்கே விதக்கே நமக சூத்திரபீட நிவாரண்யே நமக காளி கல்மதநாதின்யே நமக பரதந்திர யந்திர மந்திர பிரபேதின்யே நமக அகிலாண்டேஸ்வரியே நமக சர்வமங்களதாயின்யே